ரொமான்ஸ் ரொமான்ஸ்லாம் செட் ஆகாது என் கேரக்டருக்கு. உனக்கு செட் ஆகலன்னா கூட ரொமான்ஸ்னா என்னன்னு நினைக்கிறேன்? ரொமான்ஸ்லாம் லவ் பண்றதுக்கு தான் செட் ஆகும், எனக்குலாம் செட் ஆகாது. ஐயோ எப்படி வளர்த்துருக்காங்க. சொல் சொல் சொல். ரொமான்ஸ்னா என்ன? ரெண்டு பேர் சேர்ந்து ஜாலியா ஜிலு ஜில்லுன்னு இருக்கிறது. என்னது ஜிலு ஜில்லுனா? ஜிலு ஜில்லுன்னு. என்னது ஜிலு ஜில்லுனா? ஜிலு ஜில்லுன்னு. பணம் கொஞ்சம் சூடா இருக்கும். பணம் கொஞ்சம் சூடா இருக்கும். நீ பஞ்சு நான் நெருப்பு ரெண்டும் சேர்ந்தா என்ன ஆகும்? பண்ணிருக்கியா இல்ல வேடிக்கை பார்த்திருக்கியா? ரெண்டும் இருக்கு. பண்ணிருக்கியா இல்ல வேடிக்கை பார்த்திருக்கியா? ரெண்டும் இருக்கு. சரி, ரொமான்ஸ் பண்றாங்கல்ல, இந்த ஃபர்ஸ்ட் மூவ், இந்த ரொமான்ஸ் பண்றது எப்படி ஆரம்பிக்குது? இந்த ஃபர்ஸ்ட் மூவ் என்னவா இருக்கும்? ஃபர்ஸ்ட் மூவ் அடுத்து வேற என்ன எதிர்பார்ப்பீங்க? வேற என்ன எதிர்பார்ப்போம்? அதுக்கு அடுத்து என்ன ப்ரோ எதிர்பார்ப்போம்? ஒரு உமா கொடுப்பாங்க, அவ்வளவுதான். இதுக்கு மேல என்ன எதிர்பார்ப்போம்? கொடுத்திருக்கீங்களா? கொடுத்திருக்கோம். நிறைய கொடுத்திருப்பீங்க. பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன். எங்கெல்லாம் கொடுத்திருக்கீங்க? சி என்னத்தல இப்படி? சி என்னத்தல இப்படி? ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றா. சொல்லு, நீதான் தைரியமான ஆளத்தை சொல்லு. சொல்றா. வாயிலதான். வாயிலதானா? என்னது இடுப்புலையா? லிப்ல. ஓகே ஓகே. பயப்படாத, பதறாத. ஐயோ நம்ம மைண்ட் அங்க போகுது. ரொமான்ஸ் பண்ணிருக்கியா? ரொமான்ஸ் எல்லாம் பண்ணதே இல்லையா? சரி, ரொமான்ஸ்னா எப்படி, இந்த ரொமான்ஸ்லாம் எப்படி எல்லாம் பண்றாங்கன்னு பாத்திருக்கியா? இதோ பார்த்து தான் இருக்கிறாங்க. என்ன அண்ணா? ரொம்ப அழகா இருக்காங்கல்ல. அக்கா ரொம்ப அழகா இருக்காங்கல. இது வேடிக்கை பார்க்கும்போது இவ்வளவு பண்ற. அப்ப நிஜமா இந்த மாதிரி ரொமான்ஸ் பண்றது யாராவது இருந்தா? புரியல. அதெல்லாம் பண்ணுவேனா? அதெல்லாம் பண்ணுவேன்டா. ரொமான்ஸ்னா பண்றோம்னா பயங்கரமா. ஆமா பண்றோம்னா பயங்கரமா. ஆமா. அப்ப கொட்டை பத்திரனே என்னது? பத்திரம் சொன்னே. எதை பத்திரம்னப்ப? புளியாங்கொட்டிய பத்திரம் சொன்னே. அப்படி முழுசா அது என்ன பாதி அகத்துன்னு சொல்ற? A few moments later. Romance very important. So for you it's important or how? Yes. Important. Not important, but at the same time it is also important. Yeah. ஒரே வா. என்ன இங்கிலீஷ் அமெரிக்கன் ஸ்பீச் லாங்குவேஜ் டாப் இன் அமெரிக்கா. நாம தமிழே பேசுவோமே. எஸ். எனக்கு பிடிக்காதுண்ணா. பிடிக்காதா? உனக்கு பிடிக்காதுண்ணா. பிடிக்காது. ரிலிஜியன்ல இதுல ஏதாவது ரொமான்ஸ் பண்ண கூடாதுன்னு இருக்கா என்ன? அப்படிலாம் இல்லண்ணா. எனக்கு பிடிக்காதுண்ணா. பிடிக்கவே பிடிக்காது. பார்த்ததும் கிடையாது. இல்ல. ரொமான்ஸ்னா தெரியாது. இந்த விளையாட்டுலாம் என்னிட்ட வச்சுக்காத. தெரியாது தெரியாது தெரியாது. சரி, ஓகே. இந்த ரொமான்ஸ் பண்றது, இந்த ஃபர்ஸ்ட் மூவ் பார்த்தோன்னே இந்த ரொமான்ஸ் எப்படி பண்ணுவாங்க? ரொமான்ஸ் பத்தி எனக்கு தெரியாது அவ்வளவா. ஏன் இப்படி பாக்குறாரு? அதான் பீச்ல உட்காருவாங்களே, அதான் ஒட்டிட்டு உட்காந்துட்டு ரொமான்ஸ் பண்ணிருப்பாங்க. அவங்களும் ரொமான்ஸ் சொல்லுவேன் பார்த்தா. ஒட்டி கெட்டியா உட்காந்துக்கிறது ரொமான்ஸ். ஆமா. தள்ளி தள்ளி தூரமா 100 அடி மெயின்டெய்ன். அதெல்லாம் ரொமான்ஸ் கிடையாது. உட்காந்துட்டு ரொமான்ஸ் பண்ணுவாங்கல்ல, அவங்க மூஞ்சே பார்ப்பாங்க. இல்ல ஏதோ பண்ணுவாங்கல்ல. இது உனக்கு தெரிஞ்சு போச்சா? அடே, லவ்ஸ்க்கு வயசு வித்தியாசமே கிடையாது. எந்த வயசுலயும் லவ்ஸ் வரலாம். சரி, பொண்ணுங்க என்ன ரொமான்ஸ் பண்றாங்க? பொண்ணுங்க வந்து சில பொண்ணுங்க ரொமான்ஸ் பண்றது வேற மாதிரி இருக்கும், சில பொண்ணுங்க ரொமான்ஸே பண்ண மாட்டாங்க. ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு. சரி, ஓகே. யார் எக்ஸ்பர்ட்டா இருப்பாங்கன்னு நினைக்கிறா ரொமான்ஸ் பண்றதுல? பசங்களா பொண்ணுங்களா? பசங்க. ஏன் பசங்க அப்படி என்ன ரொமான்ஸ் பண்றாங்க? பசங்க என்ன ரொமான்ஸ் பண்றாங்கன்னா பசங்களாம் தெரியும். ஐயாட்ட கொடுத்து தொடர்ல வேலை வெட்டியே போயிட்டோம் அப்படின்னு சொல்லிடுறா. ஒரு சின்ன பிரச்சனைக்கு போய் ஏன் சார்? என்னடா சின்ன பிரச்சனை? நீ இருக்கிற ஊர்ல நான் இருக்க மாட்டேன்டா. நான் போறேன்டா. ஒரு முடிவு எடுத்து 1 2 3 4 கருவா கருவா கருவா